Hi guys, welcome back to my channel. And in the lineup, we are going to see the videos that we are going to see. France cars. In the France cars, Madurai is in the bypass road. And in the lineup, we are going to see full low budget cars. We are going to see the car and the price range. Full detail in the video. If you want to subscribe to our channel, subscribe to our channel. Hi guys, in the lineup, we have first year Maruti Suzuki brand Zen ST white color. Rendayarati Pandand model, single owner, 73,000 kilometers, insurance, live, petrol model. Tire condition, we have 90% of the tires, nulla conditions. And in the asking price, we have 2,50,000 rupees. Rendayarati Pandand model Maruti Suzuki Zen ST low Rendulachati Ambadairuba on the price one the code pandranga. Nama friends car show contact details alame on the killer description larke interest to long contact money, me the details alame on the gateclam and Anglic loan facilities when Nalamundanama friends car send the arrange on the panicuranga. Casting exchanges from Venalum, Unglak on the French cars on the Unglak Panikurtu Tranga, Inganamandi Oda, interiors from the Pakrom, Nalavi on the Vandi on the cleaner, neat outlaw Rondida, meaning video of Pathapinga, Vandi Oda exteriors and Vandi Oda interiors Layalo, Yellow Nita on the Achirkanga Bingar. In the Vandi on the Namapatum of Dina, Namak power steering, Nala Dorsme on the power windows on the Kurtukanga, AC LMA, manual AC and LMA on the working conditions, 5-speed manual transmission level Vandi. In the lineup, we have a lot of people who are in the lineup. Maruti Suzuki is a brand called Alto. Rendayarati Padinondu model, Rendu owner, Arvathinalayiram kilometers வந்து வண்டி வந்து மொத்தமந்திரனா இருக்கு. Insurance, முடிஞ்சிருக்குன்னு சொல்லிருக்காங்க. Petrol model. Tire பாத்தீங்க அப்படினா வந்து நாலுமே வந்து புது டயர்ஸ் தான் வந்து கொடுத்திருக்காங்க. And இந்த வண்டியோட ஆஸ்கிங் பிரைஸ் வந்து நமக்கு 210,000 ரூபாய் வந்து கோட் பண்றாங்க. 2011 model. Maruti Suzuki Alto LXI. நமக்கு 210,000 ரூபாய் அந்த பிரைஸ் வந்து நமக்கு கோட் பண்றாங்க. இந்த வண்டில வந்து பார்த்தோம் அப்படினா வந்து நமக்கு பவர் ஸ்டீயரிங் ஏசி வந்து manual AC நல்ல வொர்க்கிங் கண்டிஷன்ஸ்ல இருக்கு நாலு டோர்ஸ்மே வந்து manually operated windows தான் வந்து கொடுத்திருக்காங்க நம்ம இது வந்து பேஸ் மாடல் 5 speed manual transmissionல உள்ள வண்டி இது இன்னையோட லைனப்ல நம்ம அடுத்து எடுத்துட்டு வந்திருக்க வண்டி வந்து பாத்தீங்க அப்படினா Maruti Suzuki பிராண்ட்ல இருந்து Alto 800 2009 மாடல் Single owner, 1,7,000 kilometers வந்து வண்டி வந்து மொத்தம் வந்திரனாகி இருக்கு insurance முடிஞ்சிருக்கு வந்து சொல்லிருக்காங்க petrol model இந்த வண்டி வந்து பாத்தீங்க அப்படினா நமக்கு 1,95,000 ரூபாய் வந்து price வந்து கோட் பண்றாங்க டயர் வந்து நாலுமே வந்து புது டயர்ஸ் தான் வந்து கொடுத்திருக்காங்க 2009 model Alto 1,95,000 ரூபாய் வந்து price வந்து நமக்கு கோட் பண்றாங்க இந்த வண்டியும் வந்து LXI model base variant இது power steering 4 doors வந்து manually operated windows தான் வந்து கொடுத்திருக்காங்க இந்த வண்டில AC வந்து manual AC நல்ல working conditionsல இருக்கு AC எல்லாமே இந்த வண்டில வந்து frontல உள்ள 2 door மட்டும் வந்து பாத்தீங்க அப்படினா வந்து power windows வந்து customized வந்து பண்ணிருக்காங்க 5 speed manual transmissionல உள்ள வண்டி இது என்னோட லைனப்ல நம்ம அடுத்து எடுத்துட்டு வந்திருக்க வண்டி வந்து பாத்தீங்க அப்படினா Maruti Suzuki பிராண்ட்ல இருந்து Swift 2013 மாடல் ரெண்டு ஓனர் 161,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு பெட்ரோல் மாடல் பெட்ரோல்ல manual transmissionல உள்ள வண்டி
இந்த வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 390,000 ரூபாய் வந்து கோட் பண்ணுறாங்க. 2013 மாடல் மாருதி சுசுக்கியோட ஸ்விஃப்ட் 390,000 ரூபாய் வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணுறாங்க. டயர் கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு ஒரு 82-90% வந்து டயர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த வண்டியில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸுமே வந்து பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ், மேனுவல் ஏசி. சென்டரில் வந்து டச் ஸ்க்ரீன் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கஸ்டமைஸ்டான டச் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க. இணையோட லைனப்பில் நம்ம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியோட பிராண்ட்லேருந்து ரிட்ஸ் ஒயிட் கலர், 2009 மாடல், சிங்கிள் ஓனர், 72,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு 90-95% வந்து டயர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷன்ஸில் தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2,50,000 ரூபாய் வந்து கோட் பண்ணுறாங்க. 2009 மாடல் மாருதி சுசுக்கியோட ரிட்ஸ், 2,50,000 ரூபாய் வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணுறாங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு VXI மாடல் செகண்ட் வேரியண்ட். இது பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸுமே வந்து பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ், மேனுவல் ஏசி, 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. இன்றைக்கு லைனப்பில் நம்ம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டாயோட பிராண்ட்லேருந்து i10 கோல்டு கலர், 2011 மாடல், 2 ஓனர், 71,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பெட்ரோல் மாடல், இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல் வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவும் வந்து இந்த வண்டி இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து ஒரு 90-95% வந்து டயர்ஸும் நல்ல கண்டிஷன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2,70,000 ரூபாய் வந்து கோட் பண்ணுறாங்க. 2011 மாடல் ஹியூண்டாயோட i10 கோல்டு கலர், 2,70,000 ரூபாய் வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸுமே வந்து பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி வந்து மேனுவல் ஏசி, நல்லவே ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. வண்டியும் வந்து ஃபுல் வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவும் வந்து இந்த வண்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு லைனப்பில் நம்ம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியோட பிராண்ட்லேருந்து வேக்னார் சில்வர் கலர், 2013 மாடல், 2 ஓனர், 73,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் மாடல், இந்த வண்டி வந்து நமக்கு 3,00,000 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. 2013 மாடல் மாருதி சுசுக்கியோட வேக்னார், 3,00,000 ரூபாய் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க ப்ரைஸ். 4 டயருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து புது டயர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன டேமேஜ், ஸ்க்ராச் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்ல கண்டிஷன்ஸில் இந்த வண்டியை மெயின்டெனன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோலேயே பார்க்கலாம் வண்டி எவ்வளோ க்ளீனாக நீட்டாக வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. இந்த வண்டி வந்து VXI மாடல். பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர்ஸ் வந்து பவர் விண்டோஸும் அண்ட் ரியரில் உள்ள 2 டோர்ஸ் வந்து மேனுவலி ஆப்ரேட்டட் விண்டோஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. மேனுவல் ஏசி, 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது.
இன்னையோட லைனப்பில் நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டாயோட பிராண்ட்லேருந்து இயான் ப்ளூ கலர், 2013 மாடல், ரெண்டு ஓனர், 57,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன்னாகி இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. அண்ட் இன்ன வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ரோல் மாடல், டயர் வந்து நமக்கு ஒரு 80-85% வந்து டயர்ஸும் நல்ல கண்டிஷன்ஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டி வந்து நமக்கு 2,50,000 ரூபாய்க்கு வந்து ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2013 மாடல் ஹியூண்டாயோட இயான், 2,50,000 ரூபாய் வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. நல்ல கண்டிஷன்ஸில் இந்த வண்டியுமே வந்து இருக்குது. இந்த வண்டியில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் வந்து கொடுத்துருக்காங்க, ஏசி வந்து மேனுவல் ஏசி, நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ். ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு டோர் வந்து மேனுவல் பவர் விண்டோஸும், ரியரில் உள்ள ரெண்டு டோர்ஸ் வந்து மேனுவலி ஆப்ரேட்டட் விண்டோஸாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு க்ளீனாக நீட்டாக உள்ள ஒரு வண்டி தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.